Hi friends, gsmcomtech ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா 221s Jio ஃபோனுக்கு வந்து omnisd ஃபிளாஷ் பண்ண போறோம். அது எப்படி ஃபிளாஷ் பண்றதுன்னு பார்க்கலாம். இது வந்து SPD CPUங்கும்போது ஸ்பெக்ட்ரம். ஓகே, இந்த மொபைலுக்கு எப்படி omnisd ஃபிளாஷ் பண்றது வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகே, இது வந்து என்ன மாடல்ங்கிறது காட்டுறேன். இந்த மாடலுக்கு தான் நம்ம வந்து இப்போ omnisd ஃபிளாஷ் பண்ண போகிறோம். டிவைஸ் இன்ஃபர்மேஷன் இதில் f221s இதுதான் இப்போ omnisd ஃபிளாஷ் பண்ண போகிறோம். ஓகே, வெளியே போயிடலாம். இப்போ இதில் omnisd எதுவுமே இல்லை. omnisd எதுவும் இல்லை. இப்போ மொபைல் ஆஃப் பண்ணிக்கலாம். இது SPD CPU. ஓகே, பவர் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதோட மாடல் நம்பர் கூட பின்னாடி காமிச்சிடுறேன். Jio phone f221s black. ஓகே, பேட்டரி போட்டுக்கிறேன். இதுக்கு மேலே லேப்டாப்பில் பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம நியூ சேனல் வந்து ஓபன் பண்ணியிருக்கேன். பெனிஃபிட்ஸ் அண்ட் நிறைய வீடியோ, என்னோட பர்சனல் வீடியோஸ் அண்ட் நிறைய வீடியோஸ் வந்து அதுலயும் பப்ளிஷ் பண்ண போறேன். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே இருக்கு, போய் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சா மட்டும் பண்ணுங்க, இல்லைனா வேணாம். வர ஜனவரி 1ல இருந்து நம்ம அந்த சேனல்ல வீடியோஸ் போட போறோம். தொடர்ந்து இந்த ஃபிளாஷ் ஃபைல் வந்து இங்க இருக்கு. இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா இதுக்கான லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இது ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுல இதான் வந்து omnisd ஃபைல், இந்த மாடலுக்கானது. அது இல்லாமல் இது USB டிரைவ் அண்டு இதுதான் ஃபிளாஷ் டூல். SPD CPUக்கு டிஃப்ரெண்டாக இருக்கும், அப்கிரேடட் டூல்னு இருக்கும். இந்த டூலை வச்சு தான் நம்ம ஃபிளாஷ் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் USB டிரைவ் இன்ஸ்டால் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். 32 பிட்னா 32 பிட் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். 64 பிட்னா 64 பிட் இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். இது வந்து 64 பிட் OS. டபுள் கிளிக் பண்ணிட்டு எஸ் கொடுத்துட்றேன். இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ USB டிரைவ் இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் கொடுத்துருங்க. விண்டோஸ் 7 இருந்தாலும் காமன் தான், விண்டோஸ் 8 இருந்தாலும் காமன் தான், விண்டோஸ் 10 இருந்தாலும் காமன் தான். ஓகே, ஃபினிஷ் கொடுத்துட்டேன். இப்போ USB டிரைவ் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ அப்கிரேட் டூலை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். ஓகே, அப்கிரேட் டவுன்லோட வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். எஸ் கொடுத்துடலாம். ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு டூலு. வந்து இது க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் ஃபைல் லோட் பண்ணும். இந்த கியர் ஐக்கான கிளிக் பண்ணிக்காங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஃபைல் எங்கே இருக்கோ அந்த ஃபைலை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த ஃபைலு. இது கொஞ்சம் லோட் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். லோட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ வந்து டிவைஸ் மேனேஜர் ஓப்பன் பண்ணிக்கலாம். மேனேஜர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். கம்ப்யூட்டர் ரைட் கிளிக் பண்ணி ஓகே, டிவைஸ் மேனேஜர் இப்போ அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து ஸ்டார்ட் கொடுத்துருங்க. ஸ்டார்ட் கொடுத்துட்டு இப்போ மொபைலை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பூட் கீ வந்து ஸ்டாரு. இதை அழுத்தி பிடிச்சிட்டு தான் கனெக்ட் பண்ணணும். இதை அழுத்தி பிடிச்சிக்கலாம். அழுத்தி பிடிச்சிட்டு USB கேபிள் கனெக்ட் பண்ணுங்க. கம்ப்யூட்டரில் கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆனோம்னா அங்கே ஃப்ளாஷ் ஓட ஆரம்பிச்சு ஆட்டோமேட்டிக்காக வச்சிருவோம். அப்படியே ஷேக் ஆகாத மாதிரி வச்சுருங்க. ஓகே, ஃப்ளாஷ் ஓடிட்டு இருக்கு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. இது வந்து ஃப்ளாஷ் ஓடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதான் வந்து போர்ட் கனெக்ட் ஆனது SPD. இது வந்து குவால்காம் CPU SPD CPU. இதில் வந்து இந்த மாதிரி தான் நான் ஃபிளாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான கார்டு லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. அது இல்லாமல் நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்க. நிறைய வீடியோஸ் இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் கொடுங்க. அது இல்லாமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திக்கிட்டு பார்த்தா இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இது ஃபிளாஷ் ஓடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்.
ஓகே, ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து யூஎஸ்பி கேபிள் எடுத்துகிட்டு பேட்டரி கழட்டிட்டு போட்டு ஆன் பண்ணி வைத்துக்கலாம். 221s. ஓகே, இப்போ பேட்டரி போட்டு மொபைல் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து omnisd ஃப்ளாஷ் பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கு மேலே ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் எதுவுமே இதில் வந்து யூஸ் பண்ண முடியும். ஜேஜி ஹாட்ஸ்பாட் இந்த மாதிரி மொபைல் ஹாட்ஸ்பாட் எல்லாமே யூஸ் பண்ணிக்க முடியும் இந்த omnisd மூலிமா. ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, அது எல்லாம் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக போடுறேன், ஜேஜி ஹாட்ஸ்பாட் வீடியோவில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அது இல்லாமல் கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி எழுதி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற ஒரு வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இது இல்லாமல் லேப்டாப் சர்வீஸ், கம்ப்யூட்டர் சர்வீஸ் பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணிருக்கோம். இது இல்லாமல் ஜேஜி ஹாட்ஸ்பாட் நிறைய ஜியோ ஃபோனுக்கு பாடிருக்கும், அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்க. கார்டும் கீழே லிங்க்கும் தந்திருக்கேன், மறக்காம அந்த ஐ பட்டனை மட்டும் செக் பண்ணி பாருங்க. ஓகே, தேங்க் யூ ஆல். ஜி சந்தமிழ் அருண் விஜய்.